வணக்கம் தோழர் தோழிகளே, வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. அதுதான் ஒரு சீஸியான ஸ்நாக்ஸுங்க. இது செய்யறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எம்மியாகவே இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிடலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது சப்பாத்தி மாவு அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை பிசைஞ்சு வச்சிடலாம். இது ஒரு 1 hour நல்லா ஊறட்டுங்க. மாவு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிசைகிறோமோ அப்போ தான் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டஃபிங்க்கான மசாலா ரெடி பண்ணலாங்க. ஒரு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பிறகு நான் ஒரு 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் இப்போது ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கேப்சிகத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். ஃபைனலாக ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாகவே இருக்குது. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக இதை பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது நல்லா சப்பாத்தி நம்ம எப்படி திரட்டுவோமோ அந்த அளவுக்கு நல்லாவே இதை திரட்டி எடுத்துக்குங்க. இப்போ சப்பாத்தி மாதிரி நல்லா திரட்டி வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு சீஸ் ஸ்லைஸை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குங்க. சீஸை சப்பாத்தியோட சென்டர் பகுதியில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் எடுத்து மேலே வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு மசாலாவை வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. மீதி இருக்க மாவை அப்படியே எடுத்துடுங்க. இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற மீதி மாவெல்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைச்சிடும். இது போல் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி அவிச்சு எடுக்கிற மாதிரி இது வச்சு அவிச்சு எடுத்துருங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே இது நல்லாவே வெந்துட்டுருக்கும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்குங்க. சிறிதளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு சிறிதளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிறத இதில் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிடுங்க. 2 பக்கமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. இது போல் 2 பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ஃபைனலாக நம்மளுடைய சீஸியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய BKS கதம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.